Hi guys, இது வந்து எங்களோட ஹோம் ரெமெடி ஃபார் ஃப்ளூ, இன்ஃப்ளூயன்ஸா ஓ ஈவன் கோவிட். இதை நாங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு குடிக்கிறது. கொஞ்சம் துளசி, கொஞ்சம் கற்பூரவள்ளி, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2-3 இலை வேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாறு வர வரைக்கும் இடிக்கணும். இங்கே பாருங்கள், நான் இடிக்கிறத காட்டுறேன். நல்லா இடிச்சிட்டு அப்புறம் ஒரு இதில் வச்சு வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு மீதி உள்ளதையும் சேர்த்து நீங்கள் இடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாறு வரும், அதையும் சேர்த்து இடிக்கணும். அப்புறம் இந்த சாரெல்லாம் ஒன்றா கலந்துக்கணும். இதை பச்சையாக குடிக்கக்கூடாது. ஒரு கத்தியோ கரண்டியோ அடுப்பில் சூடு காட்டிட்டு அதுக்கப்புறம் இதை உள்ளுக்கு வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இதை குடிக்கணும். இதெல்லாம் பாருங்கள், ஆவி பிடிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், எந்த இரும்பலும் வராது.